ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவாஸ் கிச்சன். இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ண போறேன். அது என்னன்னா குல்குலை. அது வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்டா 2 கப் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேவா? தண்ணி சூடாயிட்டே இருக்குது. இனி எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இந்த தண்ணியில தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணிக்கு 2 கப் மாவு சேர்த்து போமா. நல்லா மாவு கிளறி விட்டுக்கலாம். அப்பதான் குல்குலை சூப்பரா வரும். இனி நல்லா எண்ணெய் ஊற்றி குல்குலையை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் பொறுமையா சூடாகிக்கிட்டு இருக்கு. குல்குலை ஷேப்ல ஃபர்ஸ்ட் உருட்டி வச்சுக்கலாம். இனி ஒன்னொன்னா போட்டு பொடிச்சு எடுக்க வேண்டியதா. ஈஸி. குல்குலை சூப்பரா ரெடி ஆயிட்டு. வத்தல் மசாலாலாம் மிக்ஸ் பண்ண டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அவ்வளோதான், குல்குலை ரெடி ஆயிடுச்சு.